ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்சங் கேலக்ஸி S22 வந்து சடனாக யூஸ் பண்ணியிருக்கப்ப டெட் ஆயிடுச்சுன்னு கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் CPU அண்ட் ரேம் ட்ரைஸ் ஆல்ரெடி டெட் ஆகிடுச்சு. கஸ்டமருக்கு டேட்டா ரொம்ப முக்கியன்றனால நம்ம இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து CPU ரீபால் பண்ணுறது மூலிமா 100% டேட்டாவோட ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சாம்சங்கோட எல்லா ப்ரீமியம் டிவைஸ்லையும் வருது. அதாவது S சீரிஸ் அண்ட் ஃபோல்ட் சீரிஸில் கூட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது. ஸோ இதை ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம ஷாப்பு வந்து திருச்சியில் இருக்குது. வெளியூரில் இருந்தீங்கன்னா தாராளமாக கொரியர் மூலிமா அனுப்பலாம். நாங்கள் ரிப்பேர் பண்ணி சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி சாம்சங் யூஸ் பண்ணுற யூஸருக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிச்சாச்சு. மதர் போர்டை ஃப்ரேமில் அசம்பிள் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்புட் வந்து பக்காவாக கஸ்டமர் டேட்டாவோட நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஐஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்ட் சிப் லெவல் ரிப்பேருக்கு இன்பாக்ஸ் மொபைல் ரிப்பேர் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.